viewers, welcome back to Kamesh Electronics Prime Video. நான் போன வீடியோவில் சம்மர் ஆஃபரை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வேர்ல்பூலில் இருக்க எல்லாம் ஃப்ரிட்ஜோட ஸ்டார்டிங் ப்ரைஸை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்ம சம்மர் ஆஃபர் எதை பற்றி சொல்லியிருந்தேன்றத பார்த்துடலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் காமெஷ் எலக்ட்ரானிக்ஸ் ப்ரைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க போகலாம். நம்ம சம்மர் ஆஃபர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏசியோட ஸ்டார்டிங் ப்ரைஸே ஜஸ்ட் 20,990 தாங்க. மற்ற சம்மர் ஆஃபரை பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவை பாருங்கள். இப்போ வேர்ல்பூலில் இருக்க ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம். வேர்ல்பூலோட சிங்கிள் டோரோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 8,990 தாங்க. இதிலே உங்களுக்கு இன்வெர்ட்டர், நான் இன்வெர்ட்டர் மாடல் எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டபுள் டோர் ஃப்ரிட்ஜுங்க. டபுள் டோர் ஃப்ரிட்ஜோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 15,980ங்க. இதில் உங்களுக்கு இன்வெர்ட்டர் மாடல், நான் இன்வெர்ட்டர் மாடல், கன்வெர்ட்டபிள் மாடல் எல்லாமே வருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜுங்க. ட்ரிபிள் டோர் ஃப்ரிட்ஜோட ஸ்டார்டிங் ப்ரைஸே 22,990 தாங்க. இந்த ஃப்ரிட்ஜில் இன்வெர்ட்டர், நான் இன்வெர்ட்டர், அப்புறம் கன்வெர்ட்டபிள் மாடலாம் இருக்குதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஃப்ரிட்ஜு சைட் பை சைடுங்க. அதாவது பீரோ மாதிரி இருக்குங்க. அதாவது லெஃப்ட்லேயும் இருக்கும், லெஃப்ட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம், ரைட்டில் ஓப்பன் பண்ணலாங்க. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஜஸ்ட் 48,990 தாங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான் காமர்ஸ் எலக்ட்ரானிக்ஸில் இருக்க வேர்ல்பூல் ஃபேக்ட்ரி சேலை பற்றி. அதில் வாங்கினீங்கன்னா 30 to 50% ஆஃபருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் காமர்ஸ் எலக்ட்ரானிக்ஸோட வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருங்க. நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் காமர்ஸ் எலக்ட்ரானிக்ஸை ஜாயின் பண்ணிடலாம். குறைந்த விலையில் தரமான பொருள் வாங்க காமர்ஸ் எலக்ட்ரானிக்ஸுக்கு வாங்க. கான்டாக்ட் 9500004126 and 7200027387.